ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாம்ஸ்வாம் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வேப்பம்பட்டை கஷாயம் செய்கிறது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வேப்ப மரம். இந்த மரத்தில் இருக்க பட்டையை வச்சு தான் நம்ம கஷாயம் செய்ய போகிறோம். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் எல்லாருமே பயந்துட்டுருக்க ஒரே விஷயம் இந்த கொரோனா செகண்ட் வேவ் தான். இதனால் நிறைய பேர் இறந்துட்டுருக்காங்க, நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த கொரோனாவிலேருந்து தப்பிக்கலாம். இந்த கொரோனா செகண்ட் வேவுக்கு இன்னும் வேக்சின் கண்டுபிடிக்கலை. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் நம்ம உடம்புல இருக்க இம்யூனிட்டி லெவலை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதான் நம்ம யோசிக்கணும். ஸோ எல்லாருமே இந்த வேப்பம்பட்டை கஷாயத்தை குடிச்சிட்டு வர்றதுனால இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடம்புல இருக்க இம்யூனிட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இதோட இந்த வேப்பம்பட்டை கஷாயம் குடிக்கிறதுனால தலைவலி, தலைபாரம், முக்கியமாக மூச்சு திணறல், படபடப்பு, இந்த மாதிரியான பிரச்சனை, விட்டு விட்டு காய்ச்சல் வருது, இது எல்லாமே சரியாகும். ஸோ எல்லாருமே ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொரோனா வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இந்த வேப்பம்பட்டை கஷாயம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பட்டையை எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அப்போ தான் அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே போகும். வாஷ் பண்ணிவிட்டு இதை கடாயில் போட்டு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஹீட் பண்ணிடுங்க. இன்னுமே கூட சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இதை கருகிற அளவு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா கருகிற அளவு ஹீட் பண்ணிடுங்க. இதில் 1/2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் 8 பேராக இருந்தால் 1 லிட்டர் ஆட் பண்ணலாம். இப்போ நான் 4 பேருக்கு செய்கிறேன். ஸோ 1/2 லிட்டர் ஆட் பண்ணுறேன். இது 2 பேராக இருந்தால் 1/4 லிட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கொதிக்க வச்சுடுங்க. கொதிக்க வச்சோடனே கலர் சேஞ்ச் ஆகிடும். இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 மிளகு எடுத்து நல்லா இடித்து இதில் போட்டுக்கோங்க. போட்டு இன்னும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த 1/2 லிட்டர் தண்ணி 1/4 லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா வற்ற விட்டுருங்க. நல்லா வற்றிடுச்சு. வற்றினதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது குடிக்கிறதுனால குடலில் இருக்க கிருமிகளை அழிக்கும். இதோட எந்த ஒரு வைரஸும் நம்ம உடம்புல தாக்காமல் இருக்கும். பெரியவங்களாக இருந்தால் 150 ml எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு 100 ml இருந்து கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக கொரோனாவிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே அப்டேட் ஆகும். தேங்க்யூ.